Hi friends, welcome to World Mystries channel. நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அதில் இருக்க சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு அவ்வளோவா தெரியாது. இந்த வீடியோவில் நான் அதில் கொஞ்சம் எடுத்து உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் எப்படி பறக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃப்ளைட்டில் ஃபில் பண்ணுற ஃபியூவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட விங்ஸில் வந்து ஸ்டோர் ஆகுது. அந்த ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா விங்ஸுக்கு கீழே மோட்டார் மாதிரி இருக்கும், அது வந்து இன்ஜின் சொல்லுவாங்க. அந்த இன்ஜின்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபேன் இருக்கும், ஒரு பெரிய ஃபேன் இருக்கும். அந்த ஃபேன் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா காற்றை உறிஞ்சு அது அப்படியே ஃபாஸ்ட்டாக ஃபோர்ஸாக வெளியே விடும். அதனால பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஃப்ளைட்டோட பின்னாடி ஃப்ளிப் மாதிரி ஒன்று இருக்கும். பைலட்ஸ் இதை கண்ட்ரோல் பண்ணும்போது இது மேலேயும் கீழேயும் டேர்ன் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு மேலே கீழே ரைட் லெஃப்ட் அப்படின்னு டேர்ன் ஆகி போகுது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஃப்ளைட்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய சயின்டிஸ்ட் கிட்ட போட்டி இருந்துச்சு. அது என்னன்னா யார் ஃபர்ஸ்ட் ஸ்கைல பறக்குறாங்கன்றதான் அந்த போட்டி. அதுக்கு நிறைய பேர் நிறைய மிஷின்ஸ்லாம் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் கடைசியில் ரைட் பிரதர்ஸ், இது நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியும், ரைட் பிரதர்ஸ் அவங்க தான் இந்த ஃப்ளைட்டை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா ஃப்ளைட்டில் இருக்க கிளாஸஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ளைட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 கிளாஸ் கிட்ட இருக்குது. அது என்னன்னா எக்கனாமிக் கிளாஸ், பிஸ்னஸ் கிளாஸ், அப்புறம் ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஃபஸ்ட்டு நம்ம எக்கனாமிக் கிளாஸ் பற்றி பார்க்கலாம். எக்கனாமிக்கல் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஆனால் சீட்ஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதில் நம்மளுக்கு நார்மலான சீட் தான் தருவாங்க. அதில் லெக் பிளேஸ் வந்து அவ்வளோவா இருக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சீட்ஸ், நார்மல் ஹெட்ஃபோன் தான் தருவாங்க. அப்புறம் லிமிட்டட் மீல்ஸ் தான், அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் மீல்ஸ் தான் இருக்கும். அடுத்தது பிஸ்னஸ் கிளாஸ். பிஸ்னஸ் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கல் கிளாஸோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கல் கிளாஸோட 5 times அதிகமாக இருக்கும். அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ லெக் ஸ்பேஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய லெக் ஸ்பேஸ் இருக்கும். உங்களுடைய சீட்டை வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் சாய்ச்சிக்கலாம். ஏன்னா அந்த சீட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேப் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேரியஸ் ஃபுட் ஐட்டம் வந்து தருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்லாம் ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுலேருந்து ப்ரஷ் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே அவங்களே தந்துடுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஏரோப்ளேனில் இதுதான் ரொம்ப லக்ஸரியான பிளேஸ். இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளைட்லேயும் இருக்காது, சில ஃப்ளைட்ஸில் மட்டும்தான் இந்த கிளாஸ் இருக்கும். இதில் நீங்கள் படுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஏரோப்ளேனில் போகிற மாதிரி தெரியாது. ஒரு 5 star ஹோட்டலில் ஜாலியாக படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்குன்னு ஒரு தனி ரூமே தந்துடுவாங்க. இது பிஸ்னஸ் கிளாஸோட பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய டிவி தருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு நோட்ஸ் தருவாங்க, நோட்ஸ் எழுதி வச்சுக்கிறதுக்கு. அதை நீங்கள் வேணும்னா நீங்கள் அங்கேயே வச்சிடலாம், இல்லைனா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஹெட்ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிராண்டடான ஹெட்ஃபோன்ஸ் வந்து இதில் தருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் சீட்டை நீங்கள் ஒரு பெட்டாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிளாஸஸோட ரொம்ப பெரிய டேபிள் தருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி பயங்கர நிறைய மீல்ஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்கனாமிக்கல் கிளாஸோட 10 times அதிகமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் கிளாஸோட 2 times இல்லைன்னா 3 times அதிகமாக இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா ஏரோப்ளேனில் டயர்ஸ் இருக்கும்ல, அந்த ஏரோப்ளேன் ஃபாஸ்ட்டாக வந்து லேண்ட் ஆகும்போது அந்த டயர்ஸ் எதுக்கு வெடிக்காமல் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆகும்போது 170 miles/hour வந்து லேண்ட் ஆகும். அதாவது பூஜ் கலிஃபாலேருந்து ஒரு வாட்டர் மில்லனை தரையில் தூக்கி போட்டால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருமோ அதோட ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வரும். இந்த டயர்ஸ் எதுக்கு வெடியாமல் இருக்குன்றதை பார்க்கறதுக்காக நம்ம அந்த டயரோட ஸ்ட்ரக்சரை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த டயர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வீல் மாதிரி பண்ணாமல் நிறைய சிந்தட்டிக் ரப்பரை யூஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா அப்ராக்சிமேட்லி பார்த்தீங்கன்னா 38 tons வெயிட்டை வந்து அது தாங்கணும். அதாவது 38,000 kilo வெயிட் வந்து இது தாங்கணும். ஸோ அதுக்காகவே ஸ்பெஷலாக நிறைய சிந்தட்டிக் ரப்பர்ஸை வச்சு இதை பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா 40 to 45 ton வெயிட் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா 40,000 to 45,000 kilos இருக்கும். இது செய்யப்பட்ட மெட்டீரியல்ஸால் மட்டும் இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணப்படலை. இதுக்குள்ளே ஃபில் பண்ணுற ஏர்னாலையும் இது ப்ரொடெக்ட் பண்ணப்படுது. நார்மலாக நம்ம வெஹிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் தான் ஃபில் பண்ணுவோம். ஆனால் ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா நைட்ரோஜன் ஃபில் பண்ணுவாங்க. ஏன்னா ஃப்ளைட் வந்து மேலே பறக்கும் போது அதோட டெம்பரேச்சர் லோவாக இருக்கும் போது அந்த ஆக்சிஜன் வந்து ஐஸாக கன்வெர்ட் ஆகிடும். ஆனால் நைட்ரோஜன் பார்த்தீங்கன்னா எந்த டைம்லையும் இந்த மாதிரி ஐஸாக ஃப்ரீஸ் ஆகும். ஸோ அதுக்காகவே நைட்ரோஜன் வந்து ஏரோப்ளேனோட டயர்ஸில் ஃபில் பண்ணுறாங்க. இந்த டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன் லேண்ட் பண்ண உடனே ஸ்பின் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த வீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணுற ஃபாஸ்ட் வந்ததுக்கப்புறம் தான் அந்த வீல்ஸ் வந்து ஸ்பின் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. நான் கொஞ்சம் திங்ஸ் பற்றி தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் நிறைய ஐடியாஸ் இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். அடுத்தது எந்த டாபிக் பற்றி போடலான்னு சொல்லுங்கள். சேனலில் பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இது என்னோட யூடியூப் அனலிட்டிக்ஸ் வழியாக நான் பார்த்தேன்.
இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.